அந்த தமிழ் பெண்கள் கூட்டத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் எபிரேயர்க்கு நிருபம் நம்ம தொடர்ந்து கர்த்தர் நமக்கு இரக்கம் பாராட்டினார். சென்ற வாரத்தில் நம்ம 11ஆம் அதிகாரத்தை சில காரியங்கள் நம்ம தியானித்தோம். இந்த நாளும் அதே 11ஆம் அதிகாரத்தை மீதி பாதி வசனங்களை நாம் தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஹல்லேலூயா. வேத புத்தகத்தை என்னோடு கொண்டு சேர்ந்து திருப்பி கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. நாம் விசுவாச பட்டியலில் உள்ள ஒவ்வொரு நம்முடைய முற்பிதாக்கள் எப்படியெல்லாம் கர்த்தரில் விசுவாசம் வச்சார்கள், அவங்க எப்படி அந்த நம்பப்படுறதுல உறுதியாக இருந்தாங்க, காணப்படாத பரலோகத்தில் காண்கின்ற கர்த்தரை கிரியையில் அவங்க எப்படி நம்பாங்க, காணப்படாத அந்த நித்தியத்தை நோக்கி அவங்களுடைய இந்த உலகம் அழிந்து போகக்கூடியது, இந்த உலகத்தை எல்லாமே ஒரு நாள் அழிந்து போகும், அழகு இளவயது வாழ்வு எல்லாமே மாறி எல்லாமே ஒரு நாள் மாறி போகும். மனுஷனுடைய பலன் 70 நாட்கள், ஆனால் பலத்தின் மிகுதியில் 80 நாட்கள் எல்லாம் நம்முடைய நாட்கள் ஒரு கதையை போல் ஒளிந்து போகிறது சங்கீதக்காரன் சொல்கின்றார். ஹல்லேலூயா. அப்போ அது வேகமாக ஒரு புகையை போல கடந்து போகிறது என்பதை அவங்க எல்லாமே என்ன செஞ்சாங்க, அந்த நாளில் அறிந்தாங்க, அதை அறிக்கையிட்டாங்க. அவங்க இந்த தேசத்தை அவங்க நினைக்கவே இல்லை, இதில் மேலான பரம தேசியை அவங்க நினைச்சாங்க. அதனால கர்த்தர் நான் ஆபிரகாமின் தேவன் என்று சொல்ல வெட்கப்படவில்லை, நான் ஈசாக்கின் தேவன், நான் யாக்கோபின் தேவன் என்று கர்த்தர் தன்னை ஒவ்வொருத்தருக்காக என்ன செய்யாது இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டார். இல்லையா, அவங்க என் மேல் விசுவாசம் வச்சாங்க, என் பிள்ளைங்க என்று கர்த்தர் சொல்ல வெட்கப்படவில்லை. இல்லையா, அப்படிப்பட்ட கர்த்தர் இந்த பூமியிலே சில பாடுகள், சில வருத்தங்கள், சில வேதனைகள், சில நஷ்டங்கள், குறைவுகள், தாழ்ச்சி வந்தாலும் கர்த்தர் அதன் மத்தியில் அவங்க நடத்தி இந்த நாளும் கர்த்தரோடு கூட அவங்க மகிமையாக சிங்காசனங்கள் அமர்ந்திருக்காங்க. அவரோடு கூட சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கர்த்தர் இயேசு கிறிஸ்து 2வது முறையாக இந்த பூமிக்கு வருவார். தன்னுடைய ஜனத்தை அந்த வேலை ரகசியமே தவிர ரகசிய வருகை யாருக்கும் தெரியாத நேரத்தில் வருவார். ஆனால் ரகசியம் வர மாட்டார். தன்னுடைய பிள்ளைங்களை எல்லாரும் மத்தியும் தனக்கென்று வாழ்ந்தவங்களை தன்னோடு கூட அழைச்சார். 2ஆம் வருகை என்று சொல்லப்படும். பின்பு 7 வருஷம் மேலே பரலோகத்தில் கல்யாண விருந்து, பூமியில் 7 வருஷம் அந்திக்கு சாட்சி, கடைசியாக இந்த பூமி முடிவடையும். கர்த்தர் இந்த பூமியில் எல்லா பிசாசை கட்டி 1000 வருஷம் இந்த பூமி அழைச்சி புதிய உண்டாக்கி நாம் இங்கே 1000 வருஷம் ஆலோசம். அந்த 1000 வருஷம் முடிவிலே மிகப்பெரிய யுத்தம் நடந்து கடைசியாக பிசாசுக்கு அவனுடைய தூதுகள் இப்போது பிசாசு தன்னை வெற்றி போட்டவங்க எல்லாருமே அக்னி கந்தகம் கடந்த அந்த அக்னி கடலில் எறியப்படுவாங்க. 2ஆம் மரணம் நாம் எல்லோரும் கர்த்தரோடு கூட நித்தியமாக வாழும். இல்லையா, பரலோகம் பூமி இணைந்து அப்படிவிட ஒரு மேலான வாழ்க்கை வாழ வேண்டும். அதற்காகத்தான் கர்த்தர் சபையை ஸ்தாபித்தார், ஊழியக்காரங்களை அபிஷேகித்தார், கர்த்தர் அவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். சபையானது ஆத்துமாக்களை நல்வழிப்படுத்தி சரியான சத்தியத்தை பாடத்தை சாப்பிட கொடுக்க ஒரு ஹோட்டல் மாதிரி தான் அவங்க கொடுத்து அவங்கள பூஸ்ட் பண்ணி அவங்கள பரலோகத்துக்கு ஒரு இடத்துல கொண்டு விடுறதுக்கு அவங்கள ட்ரெயின் பண்ணது, பரலோகத்தில் நித்தியத்தில் அவங்கள கொண்டு சேர ஒரு வழி சபை. இந்த சபையும் ஊழியக்காரர்கள். ஹல்லேலூயா. ஒவ்வொருத்தர் கையில் ஒவ்வொரு ஆத்மா கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு குடும்பங்களும் எல்லா ஒரு ஊருக்கு ஒரு தெருவுக்கு 10 பரோட்டா கடை இருந்தாலும் அந்த 10லையும் ஆட்களுக்கு போக தான் செய்கிறாங்க. 10 கடை ரன்னாக. அதே போல் எத்தனை சபை இருந்தாலும் அந்தந்த சபைக்கு கர்த்தர் அத்தனை 1000 ஆத்மாக்கள் இவங்களுக்கு இவங்க என்று பரலோகம் குறித்து அதற்கென்று பல துறைகள், எப்படி பூமியில துறைகள் சார்ந்த அமைச்சர் இருக்காங்களோ ஒவ்வொரு துறைக்கும் அதே போல் பரலோகத்தில் நிறைய பாதுகாக்கிறதுக்கு தனி ஏஞ்சல், ஜெபத்தை கொண்டு செல்ல, யுத்தம் செய்ய, அப்படி ஏகப்பட்ட பல படைகள் உண்டு. அதில் இந்த டிபார்ட்மெண்ட், இந்த ஜெபத்தை சபையில் ஆட்கள் கொண்டு வருது, சபையில் கூட்டி சேர்க்குறது, கூட்டங்களுக்கு கட்டுறது, அவங்கள செல்றதுக்கு அவங்கள ஆவியில் உணர்த்துறது, பேசுறது, சோர்ந்து போன வெளியில் அவங்கள பூஸ்டப் பண்ணுறது, இப்படியாக பல தூதர்கள் செயல்கள் உண்டு. அதில் என்ன செய்ய, அதில் பழைய பசங்களுக்கு ஏற மறுத்து போயவனவங்க பூர்ணாகமாக்கூட நீதிமன்றங்களுக்கும் அந்த பணி இந்த பூமியில் தேவனுக்கென்று அவங்க முழுமையான ஊழியம் செய்யாதவங்க அவங்க தன்னுடைய திரும்ப காலங்களில் அவங்க ஆவில் அநேக ஊழியம் செய்வாங்க.
நீங்கள் ஏஞ்சல் டிவியில் அந்த நாடகங்கள் படங்கள் கூட நீங்கள் சில காரியங்கள் பார்த்துருப்பீங்க. அல்லேலூயா. அந்த ஏஞ்சல்ஸ் தான் வந்து அவங்க பேசுவாங்க, உணர்த்துவாங்க. அவங்க சோர்ந்து ஒரு மனிதனும் ஒரு மனுஷியோ கிறிஸ்துக்குள்ள உள்ளவங்க, கிறிஸ்து நேசிக்கிற பிள்ளைங்க சோர்ந்து போனால் ஆவியில் வந்து அவங்க என்ன செய்வாங்கன்னா கர்த்தர் அவங்க வாழ்க்கையில் செஞ்ச ஒவ்வொரு காரியத்தையும் நினைப்பூட்டுவாங்க. நீ இதெல்லாம் கர்த்தவனுக்கு செஞ்சாரு, உனக்கு இப்படிலாம் வாழ்ந்தாரு, நீ இப்படிலாம் நீ ஆண்டோட நீ என்று சொல்லி அவங்கள பூஸ்டப் பண்ணுற வேலையை கர்த்தவங்க கொடுத்துடலாம். அல்லேலூயா. அப்படி பல இன்றைக்கும் அவங்க கர்த்தரோடு கூட அவங்க நித்தியமாக வாழ்கின்றார்கள். அல்லேலூயா. இந்த பூமியோடு கூட நம்முடைய விசுவாச வாழ்க்கை முடிந்து போகாது. வெறும் நாம் வாழ்கின்ற இந்த 100 வருஷ வாழ்க்கையை வைத்து எல்லாவற்றையும் நாம் டிசைட் பண்ண கூடவே கூடாது. பூமியில ஒரு மனுஷன் வாழ்ற வாழ்க்கை கொடுத்து ஒரு நாளும் அவனுடைய நித்தியத்தைய பலவத்தை கொடுத்து நம்ம சொல்றதுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது. அல்லேலூயா. ஏனென்றால் பலமுள்ளவனுக்காகிலும் பலனே இல்லாத உதவி செய்து அவருக்கு லேசான காரியம். அல்லேலூயா. இப்படிப்பட்டவனே கர்த்தர் புழுதியில கடந்த பிள்ளைங்களை தூக்கி திடீர்னு கோபத்தினவரால முடியும். தான் என்று தன்னுடைய அகந்தையிலே கருத்தணிக்கின்ற உயர்ந்த சிங்காசனத்தில் உள்ளவனையும் ஒரே நாள கோபத்தவனை தூக்கி ஒரே நாள மண்ணில் விளப்பன கர்த்தரால் முடியும். அல்லேலூயா. நாம் அதை நினைத்துக் கொண்டு கர்த்தருக்கென்று என்ன வேண்டும், பரிசுத்தமாக கர்த்தருக்கென்று உண்மையாக கர்த்தர் மேல பயந்து நம்பிக்கையோடு அவர் தான் எல்லா ராஜ்யங்களையும் ஏற்படுத்தினார். அவர் கையிலே அதிகாரம் இருக்குது, அவர் நினைத்தால் அந்த அதிகாரத்தை பிடுங்க என்று பயத்தோடு செய்ய வேண்டும். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஆபிரகாம் முற்பிதான் அவர் வந்து மிகப்பெரிய செய்வான். அவர் என்னதான் பணக்காரன் இருந்தாலும் அவர் கர்த்தர் மேல் வச்ச நம்பிக்கையும் கர்த்தர் மேல ஒரு நாளுமே அசட்டை பண்ணவே இல்லை. எனக்கு இவ்வளவு பணம் இருக்கு, எனக்கு இவ்வளவு வேலைக்காரங்க இருக்காங்க என்று அவர் அசட்டை பண்ணவில்லை. அவர் கர்த்தர் மேல் நம்பிக்கை கர்த்தரை மதித்த கனப்பட்டார். கர்த்தர் அவருக்கு ஒரு கனத்தை கொடுத்தார். அல்லேலூயா. என்னை கனம் பண்ணுகிறவர்களே நான் கனம் பண்ணேன், என்னை கனவீனம் என்ன பண்ணப்படுறார்கள். அதுதான் கர்த்தருடைய வாக்குத்தத்தம். அல்லேலூயா. ஆபிரகாம் அவர் கனம் பண்ணார், கர்த்தர் அவரை கனம் பண்ணார். அதே போல ஈசாக்கு கர்த்தர் கனம் பண்ணினார், அவரும் கர்த்தர் அவரை கனம் பண்ணார். அதே போல யாக்கோபு கர்த்தர் கனம் பண்ணார். எல்லாவற்றிலுமே கர்த்தரா முன்னிட்டார். அல்லேலூயா. கர்த்தர் அவரை கனம் பண்ணார். அதே போல யாக்கோபோட 12 பிள்ளைங்களை யோசேப்பு அந்த கனம் கிடைத்தது. அல்லேலூயா. சகோதரரில் விசேஷ கிருபை அவனுக்கு கிடைத்தது. அந்த 12 பேர் இருந்தாலும் அவனுக்கு தான் அந்த முதல் சிஸ்டத்தில் வாக்கம் கிடைத்தது. அல்லேலூயா. கர்த்தர் அவரே கனம் பண்ணார். யாரெல்லாம் கர்த்தர் நேசிக்கிறாங்களோ கர்த்தர் அவரே கனம் பண்ண ஒரு நாளுமே மறக்க மாட்டார். நீங்கள் கர்த்தருக்காகப்பட்ட பிரயாசங்களை செய்த காரியங்களே மறக்க தேவன் அநீதியுள்ள தேவன் அல்ல. எல்லாவற்றும் கர்த்தருடைய சட்டியை வந்துட்டியா உனக்கு நிறைவான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அல்லேலூயா. சென்ற வாரம் நாம் மோசையை பற்றி பார்த்தோம். அவன் சிறந்த சமுத்திரத்தை கர்த்தர் விசுவாசம் விழுந்த பண்ணார். 30 வாசிக்கிறேன். விசுவாசத்தினாலே எரிகோ பட்டணத்தின் மதில்கள் 7 நாள் சுற்றி வரப்பட்டு விழுந்தது. அல்லேலூயா. யோசுவா அந்த ஜனங்களை மோசே மத்த பிற்பாடு அவர்களை கூட்டிக் கொண்டு அந்த பாலும் தேனும் கானானுக்களை வழிநடத்தி செல்லும் போது பல யுத்தங்கள் செய்கின்றார். அல்லேலூயா. மோசேக்கு கர்த்தர் வந்து எல்லா எல்லையை காட்டுவார். கடைசியில் சொல்லுவார், நீ அந்த தேசத்தை பிரவேசிக்க மாட்ட, நீ அந்த எல்லையை மட்டும் பார்க்க சொல்லி என்னென்னலாம் வாக்கு கொடுத்தாரோ அதை கொண்டு கர்த்தர் ஒரே அந்த கண்மலையில கொண்டு நிறுத்தி எல்லாவற்றையும் காண்பித்து பின்பதாக மலையிலிருந்து கீழே இறங்காமலே மோசையின் சரீரத்தை கூட கர்த்தர் தான் அடக்கணும். அப்படிப்பட்ட கிருபை கனம் யாருக்குமே உண்டாகவில்லை. இல்லையா. கர்த்தர் தனக்கென்று வாழ்ந்த பிள்ளைங்களுக்கு அவர் கனம் பண்றது யாராலும் தடுக்க முடியாது. இல்லையா. பின்பு யோசுவா தலைவனாக எழும்பி அவர் முதலாக எரிகோ பட்டணத்தை வேறு பக்க கர்த்தர் ஆட்களை அனுப்பி அந்த கர்த்தர் சில காரியங்கள் யுத்த முறைமைகளை சொல்லிக் கொடுக்கின்றார். அதே போல் அவங்க செஞ்சு கர்த்தர் சொல்ல எல்லாவற்றையுமே அவங்க கீழ்ப்படைஞ்சாங்க. அல்லேலூயா. எதிர்த்து கேட்க யோசுவா சொன்ன மாதிரியே 7 நாள் சுற்றி வருது. ஒரு பக்கம் சாதாரண காரியம், ஒரு பக்கம் பார்த்தா அது ஒரு பைத்தியக்கரத்தனமாக யோசனை இருக்கலாம். என்ன இவ்வளோ பெரிய கோட்டையை நம்ம ஏன் இப்படி ஒரு ஆண்டவர் சுற்றி மட்டும் வர சொல்லாரு. இஸ்ரேல் ஜனங்கள் போர் செய்ய தெரியாதுன்னு அவங்க நினைச்சிருவாங்களே, அவங்க இவங்களுக்கு ஒன்றும் பலன் இல்லை, சும்மா சுற்றி தான் வருவாங்க என்று சொல்லி அவங்கள குறித்து பல காரியங்கள்
பேசியிருப்பாங்க, பல பைத்தியக்காரமான அவங்கள புறன் பேசியிருப்பாங்க, அவங்கள மதியாமல். அதனால தான் ஆண்டுச்சினாரு, நீங்கள் அமைதியாக போயிட்டு அமைதியாக அவங்க யார் வாயிலிருந்து எந்த பேச்சும் புறப்படக்கூடாது. இல்லையா? விசுவாசத்தினால் அவங்க செய்தாங்க, கடைசி அதில் ஜெயித்தாங்க. இல்லையா? நாம் எடுக்கின்ற எந்த காரியத்திலையும் முதல்ல தேவை விசுவாசம். இல்லையா? காணப்படல உறுதி இருக்கணும், நம்பப்படாத கருத்தில் ஒரு நிச்சயம் இருக்கணும், என் கர்த்தர் எனக்கு செய்வார் என்று. அல்லேலூயா. அதே போல் அவங்க ஜெயித்தாங்க. விசுவாசத்தினாலே ராகாப் என்னும் வேவுக்காரரை சமாதானத்தோடு ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படியாதவர்களோடு கூட சேதம் ஆகாதிருந்தாள். அல்லேலூயா. அதே போல ராகாப் அந்த வேவு பார்க்க வரும்பொழுது எரிகோன் ராஜா கேள்விப்பட்டு ஆள் அனுப்பிட்டாங்க. யாரோ ஒரு அந்நியர்கள் நம்ம தேசத்தில் நுழைஞ்சிட்டாங்க, பட்டணத்தை அவங்களை கொலை செய்யணும் என்று வரும்பொழுது அந்த ராகாப் இவங்க தேவனுடைய பிள்ளைகள் என்று அவள் கண்டு கொண்டு அவங்களை காப்பாற்ற யோசித்து பாருங்க. நம்ம நாட்டில் எதிரிகள் வராங்க, ஆனால் அவங்க தேவனுடைய பிள்ளைங்கள், அவங்க எதிர்நடா இருந்தாலும் அவங்க தேவனுடைய பிள்ளைங்கள் தேவனை நேசிக்கிறாங்க. அவங்கள தன்னுடைய சொந்த தேசத்துக்கு காட்டி கொடுக்காம, சொந்த பட்ட தன்னுடைய ஆளுகரை செய்கிறவங்களுக்கு காட்டு கொடுக்காம, அவங்கள கொலை செய்யாமல் அவங்க தேவனுடைய பிள்ளைகள் அவங்க மூலமாக மிகப்பெரிய அற்புதங்கள் அடையாளங்கள் அன்றைக்கு எகிப்து நடந்தது. அவ்வளோ பெரிய எகிப்து ஆணத்தையே இந்த ஜனத்தில் கொண்டு அழித்து விடார். அப்படிப்பட்ட ஒரு ஜாதி வராங்க, நம்ம அவங்கள பாதுகாக்க வேண்டும் என்று அவள் கர்த்தரை அறிந்தாளா என்று கூட தெரியல. நமக்கு வேதத்தில் அதை பற்றியான குறிப்புகள் இல்லை. ஹல்லேலூயா. ராகாப் பேசி அவள் ஒரு வேசி என்று போடப்பட்டுள்ளது. ஆனால் அந்த வேசி கூட பாவம் பண்ண அந்த ஸ்திரீ, அவளுக்கு அடையாளம் ஒரு நல்ல ஸ்திரீ இல்லை, ஒரு வேசி. ராகாப் என்னும் வேசி தான் போடு விபச்சாரத்தில் செய்கின்ற அந்த அவள் கூட கர்த்தரை அறிந்திருந்தால் அவளுக்கு கர்த்தர் மேல் பயம் இருந்தது. அவர் மிக பெரியவர் என்று அவளுக்குள்ளாக அவரை பற்றி ஏதோ ஒரு எண்ணங்கள் தடங்கள் ஏதோ அவள் அதை அறிந்திருந்தாள். அல்லேலூயா. அவர் பெரியவர் என்று மட்டும் தெரியும். அப்படிப்பட்ட அந்த தேவனை அவளும் விசுவாசத்தா. அல்லேலூயா. அவர் இந்த ஜனத்தை நீங்கள் வந்தாலே இந்த காரியம் சக்ஸஸ் ஆகும், நீங்கள் கண்டிப்பாக எரிகோ வீழ்த்தீங்கன்னு சொல்லி அவளுக்குள்ள அந்த விசுவாசம் வந்தது. அல்லேலூயா. யோசா காலையில் இந்த விசுவாசம் ராகாபுக்குள்ளே போனது. அது நிமித்தம் நீங்கள் எப்படியும் நீங்கள் எங்கள் படத்தை ஜெயிச்சிருக்கீங்கன்னு சொல்லி தான் அந்த ரெக்வஸ்ட் வைக்கா, எங்களையும் என்னையும் குடும்பத்தையும் தயவு செய்து பாதுகாத்து கொள்ளுங்க, எங்களுக்கு ஒன்றும் செய்யாதீங்க சென்று சொல்லி அதை ஒரு அடையமான ஒரு அடையாளமாக ஆண்டவர் சிவப்பு நிற உதிரத்தோடு அவர் கல்வாரி சிலுவையில் தொங்குவார் என்பதற்கு அடையாளமாக சிகப்பு நூல் கயிற்றை கட்டி தொங்க விட்டு, இது ஒரு மீட்பு அடையாளம். அல்லேலூயா. சிகப்பு கயிறு, சிகப்பு ரத்தம் மீட்பு அடையாளம் என்று அன்றைக்கு அது ஒரு ஓமை போல செய்யப்பட்டது அந்த காரியம். அல்லேலூயா. அதே போல அவமானமாக செய்யப்பட்டது. அன்று அவள் தகப்பனிட்டு அவளை பாதுகாத்து கொண்டாள். அல்லேலூயா. அவளுக்கு இயேசுவை பற்றி யார் சொன்னாங்க தெரியாது. அவள் ஆண்டவரை எந்த அளவுக்கு நம்பினா நேஸ்தான் நமக்கு தெரியாது. அவள் கர்த்தருடைய பிள்ளை என்று நமக்கு போடப்படவில்லை. ஆனாலும் அவள் புறஜாதி இருந்தாலும் கர்த்தர் நேச நிமித்தம் கர்த்தரை பாதுகாத்தாள். இல்லையா? நம்ம யாராக இருந்தாலும் அல்லேலூயா நாம் நம்முடைய இதயத்தை கர்த்தர் பார்ப்பார். வெளிப்பிரகாரமான காரியத்தை பார்க்க மாட்டார். நீங்கள் எப்படி இருந்தாலும் கர்த்தர் நேசிப்பார். உங்களுடைய எல்லா பாவத்தை விட்டுட்டு எனக்கு இது வேண்டாம், நான் இயேசு நேசிக்கின்றேன், இனி நான் இயேசுக்கு வாழும் என்று சொல்லும்போது பின்பதாக ராகாப் ரட்சிக்கப்பட்டாள் என்று வேத வல்லுநர்கள் சொல்கிறாங்க. ராகாப் ரட்சிக்கப்பட்டு அதுக்கு பிற்பாடு அவங்க கூட சேர்ந்து வாழ்ந்து அவங்கள ஆண்டோட தொழ ஆரம்பிச்சார் என்று அநேக வேதாரியங்கள் சொல்கிறார்கள். அல்லேலூயா. அப்போ ஒரு சிறு செயலாலே மாத்தின ஒரு விசுவாசம். பின்னும் நான் என்ன சொல்லுவேன்? கிதியோன், பாராக், சிம்சோன், எப்தா, தாவீது, சாமுவேல் என்பவர்களையும் தீர்க்கதரிசிகளையும் குறித்து நான் விவரம் சொல்ல வேண்டுமானால் எனக்கு காலம் வராது. அந்த வேளையில் பவுலுக்குள்ள அந்த ஒரு விசுவாச ஆவி அவங்க யாரெல்லாம் கர்த்தருக்காக நின்றாங்க என்று அவர் வரிசைக்கு ஒரே பேரையாக சொல்கின்றார். கிதியோன் கர்த்தருக்கு மிகப்பெரிய காரியங்களை விசுவாசம் செய்தார். அதே போல பாராக்கு, அதே போல சிம்சோன் கர்த்தருக்கு யுத்தம் செய்தார். சிம்சோன் அவன் நிறைய கர்த்தருக்கு பெரிய பெரிய காரியங்களை செய்தான். எப்தா, தாவீது, சாமுவேல் அல்லேலூயா கர்த்தருக்கு யுத்தம் செய்து கர்த்தருக்கு வாழ்ந்து கர்த்தர் மேல அவங்க நம்பிக்கை, அசைவில்லாத நம்பிக்கை அவங்க அறிக்கையிட்டு கர்த்தரை அவங்க விசுவாசித்து கர்த்தரை நேசித்து அல்லேலூயா கர்த்தருக்காக நான் வாழ வேண்டும் என்று வாழ்ந்து கர்த்தருக்காகவே வாழ்ந்தவங்க மறுத்து இன்றைக்கு கர்த்தரோடு கூட எங்க இருக்காங்க, அவரோடு கூட சிங்காசனத்தை ஏற்றிருக்காங்க. அல்லேலூயா. விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதி நடப்பித்தார்கள், வாக்கு தத்தங்களை பெற்றார்கள்,
சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், அக்னியின் உக்கிரத்தை அவித்தார்கள், பட்டய கற்குக்கு தப்பினார்கள், பலவீனத்திலே பலம் கொண்டார்கள், யுத்தத்திலே வல்லவர்கள் ஆனார்கள், அந்நியருடைய சேனைகளை முறியெடுத்தார்கள், ஸ்திரீகள் சாக கொடுத்த தங்களுடையவர்களை உயிரோடு இருந்திருக்க பெற்றார்கள். வேறு சிலர் மகிமையான உயிர்த்தெழுதல் மேன்மையான உயிர்த்தெழுதல் அடைமுறைக்கு விடுதலை பெற்று சம்மதியாமல் வாதிக்கப்பட்டார்கள். ஹல்லேலூயா. அவங்க விசுவாச வாழ்க்கை என்பது ஏதோ ரோஜா மலர்ல படுக்க வாழ்க்கை கிடையாது. ஹல்லேலூயா. சில வேளைகளில் கத்திமே நடக்கிற போல வரும், சில வேளைகளில் கத்தி நம்ம மேல தொங்கப்படும், சில வேளைகளில் முள்கள் மேல கற்கள் மேல நடக்கிற சூழ்நிலை இவங்க எல்லாருடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட ராஜ்யங்களை ஏற்றார்கள். ஏறிமைய காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா, தானியேல் காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா, யோசி எல்லா காலத்திலையும் ராஜ்யங்கள் எடுத்தாங்க. ஆனா அதை அவங்க ஜெயித்தாங்க. அவங்க நீதியாக நடந்தாங்க. ஹல்லேலூயா. அநீதியான காரியத்துக்காக, அநீதியான உலகத்திற்கு ஆசைப்படாம அநித்தியமான பாவ சந்தோஷத்துக்கு விலகினாங்க. ஹல்லேலூயா. நித்தியமான வாழ்க்கைக்காக தங்களுடைய ஜீவனை பாராம ஹல்லேலூயா அவங்க நீதியை நடப்பித்தாங்க, வாக்குத்தத்தை பெற்றாங்க, சிங்கத்தின் வாயில அடைத்தாங்க. ஹல்லேலூயா. தானியேல் சிங்கத்தின் வாயில போடப்பட்டாலும் கர்த்தர் என்னை விடுவிப்பார் என்று விசுவாச முழக்கம் செய்தார். யோசித்து பாருங்க. இப்பொழுது நமக்கு டிவி திறந்தாலே வார்த்தைகள் தான், தேவ வார்த்தைகள். அதே போல செல்போன் திறந்தா, ரேடியோல, நம்முடைய நம்ம எல்லா டிவைஸில் நம்ம எங்கே போனாலும் நம்முடைய கையில் நம்ம ப்ளூடூத் கனெக்ட் வச்சுக்கலாம், பென்ட்ரைவ் போட்டுட்டு எங்கேனாலும் பாட்டுக்கலாம், நம்முடைய ட்ராவலில் காரில் போட்டுக்கலாம், பஸ்ஸில் காரில் எல்லா இடங்களையும் நம்ம கையில் செல் கொண்டு போகும்போது நம்ம அங்கே கர்த்தருடைய வார்த்தை நம்ம கேட்டுக்கொண்டே வார்த்தையில் நிரப்பப்படலாம். அப்படிப்பட்ட இறையிலே நம்முடைய இப்போ உள்ள வாழ்க்கையில் ஏதாவது பாடு வந்து நம்ம தான் ஆண்ட மறுதலுக்கான அந்த காலங்களில், யோசேப்பு தானியேல் வாழ்ந்த காலங்களில் நியாயப்பிரமாணம் கையில் கூட கிடையாது. ஆனால் அந்த காலத்திலையும் சிங்கிக்கபில கொண்டு ஒரு அந்நிய தேசம், அதுவும் ஆண்டவர் ஆராதிக்கிற தேசம் கிடையாது. ஹல்லேலூயா. அவங்க வேற தெய்வத்தை வணங்குறவங்க, வேற முறைமையில் உள்ளவங்க. அப்படிப்பட்ட தேசனையும் அவர் கர்த்தருக்காக அங்கு கர்த்தருக்கு பிரியமானவன் பாபிலோன் அவருக்கு சித்தமானதை செய்வான் என்று கர்த்தர் சொன்னார். ஹல்லேலூயா. அப்ப அங்க அதை வேண்டி சித்தம் செய்து அந்த எந்த ராஜா சாப்பிடுகின்ற அந்த தெய்வங்களுக்கு படைக்கப்பட்ட பொருள்களை, அந்த பலி அதை சாப்பிடாம, ராஜ போஜனத்தை புசிக்காம, மதுபானம் அருந்தாம, அந்த வேலையில் தன்னை வசமா பாதுகாத்து கொண்டு ஹல்லேலூயா அவர் வாழ்ந்தார். அது நிமித்தம் தானியேல் ஏன் சிங்கக்கவியில் போட்டாங்கன்னா, அவர் கர்த்தருக்கு நீதியா வாழ்ந்தார், உண்மையா வாழ்ந்தார். உண்மையா வாழ்ந்த நிமித்தம் அவர் மேல குற்றம் சாட்டினாங்க. இவர் வந்து ஓய்க்கணும்னு சொல்லி எல்லா வேலைகளையும், எல்லா நேரங்களையும், எல்லா இடங்களையும் தேவனுடைய பிள்ளைகள் எழும்போது இப்படிப்பட்ட பராமை கண்ட ஒரு கூட்டம் எழும்பி இவன் எப்படி முன்னேறினா, இவள் எப்படி முன்னேறாள், இவளை நம்ம ஓய்க்க வேண்டும் என்று சொல்லி எல்லா இடங்கள், வேலை பார்க்க இடங்களையும், சமுதாயத்தில் படிக்கின்ற இடங்களில், ஸ்கூல் பிள்ளைங்களை நம்ம ஒரு செய்தி கூட கேள்விப்பட்டோம். சில மாதங்கள் முன்னதாக ஒரு 2 7th படிக்கிற பையன் நினைக்கிறேன், அந்த பையன் நல்லா படித்தான்னு சொல்லி சக மாணவனின் தாய் வந்து அந்த மாணவனுக்கு ஜூஸ் கொடுத்து, அந்த ஜூஸ் ரசத்தை கொடுத்து அந்த பையன் கடைசி இறந்து போயிட்டான். அப்படிப்பட்ட ஒரு கொடூர குணம் கொண்ட தன்னுடைய பிள்ளை மட்டும் வாழ வேண்டும் என்று, தான் பிள்ளை மட்டும் நல்லா படிக்க வேண்டும் என்று, அப்படிப்பட்ட ஒரு கொடிய ஒரு சிந்தனை, உடன்படித்த பிள்ளைகளுடைய பிள்ளையும் தன்னுடைய பிள்ளை தான் ஒரு தாய் என்பதை மறந்து, அப்போ இன்றைக்கு ஒரு கொலைவரின் ஆவி எப்படியாவது நல்லவங்க ஒழிக்கணும் அப்படி எளிமைவரங்களை பொறாமை கொண்டு இன்றைக்கு இப்படி நேரடியாக கொலை செய்கிறாங்க. சில ஆள் வைத்து கொலை செய்றாங்க, சிலர் என்ன செய்றாங்க, விஷயத்தை கலக்காங்க, இல்லைன்னா பில்லி சூனியம் செய்வினை கட்டுகள் அதிகமாக காணப்படுகிறது. பிறரை அழிக்க வேண்டும் என்று அவங்க நேரடியாக மோத முடியாது நினைச்சாங்க. நேரே போய் தன்னுடைய பணத்தை கொடுத்து எங்கேயோ யாரோ ஒருட்ட போய் பணம் கொடுத்து கொலை செய்ய ஆட்களை ஏவுகின்றார்கள். எத்தனை வந்தாலும் ஹல்லேலூயா கர்த்தர் மேல் நம்ம நம்பிக்கை வைத்து விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்கும் போது, வேதத்தை வாசிக்கும் போது, யாக்கோபுக்கு எதிரான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரேலுக்கு எதிரான குசல் இல்லை என்று நான் அந்த வார்த்தை வைத்து ஜெபிக்கணும். எனக்கு எதிராக உருவாக்கணும் எந்த ஆயுதம் அது ஒரு நாளும் வாய்க்காதே போகும். ஹல்லேலூயா. எனக்கு எதிராக நியாயத்தில் எழும் எந்த எனக்கு குற்றப்பட்டு போடு, அது கர்த்தருடைய ஊழியக்கான சுதந்திரம் என்று சொல்லி நாம் அந்த வார்த்தையை நம்ம விசுவாசத்தில் அறிக்கணும். பக்கத்திலே 1000 பேர் வந்தாலும், உன்னுடைய வலதுபத்திலே 10,000 பேர் வந்தாலும் எதுவும் நம்மை அணுகாது, வாதியின் கூட்டத்தை அணுகாது, பொல்லாப்பு எனக்கு ஒரு நாளுமே நேரிடாது, என்னுடைய சத்தர்களுக்கு நடக்கத என் கண் பார்க்கும் என்று நம்ம என்ன செய்யணும், ஹல்லேலூயா.
நாம் அதை அவங்க அறிக்கையிட்டாங்க. ஹல்லேலூயா. சிங்கத்தின் வாயை அடைத்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் எந்த தேவனுடைய வார்த்தையை அந்த சூழ்நிலை பிரத்யட்சம் இல்லாத சூழ்நிலை தானியேல் ஒரு தரிசனம் வீரனாக இருந்தார். சொப்பன கத்தாரோடு பேசினார். அவர் இருந்து விசுவாச ஜெயித்தார். ஹல்லேலூயா. அதே போல அக்னியின் உக்கர் தவித்தார்கள், பட்டயக்கருக்கு தப்புனாங்க. பவுல் அப்போஸ்தலன் பவுல் ஊழியம் செய்யும் நாட்கள்ல எத்தனையோ அரசாங்கங்கள், எத்தனையோ ராஜாக்கள், எத்தனையோ அதிபதிகள் அவர் மேல பொய் பிராது பண்ணாங்க. அவர் செய்யாத நாங்கள் எடுத்தான்னு சொல்லி அவர் மேல அத்தனையும் அவரை கொலை செய்ய கொண்டு போனாங்க. ஆனாலும் கர்த்தர் அவர்களை தப்பி வைத்தார். ஹல்லேலூயா. கல்லறிஞ்சு செத்துனான்னு சொல்லி போட்டாலும் திரும்ப உயிர் கொடுத்தார். ஹல்லேலூயா. அக்னியால எரித்தாலும் கர்த்தர் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ கர்த்தர் பாதுகாத்தார். பலவீனத்தை பலம் கொண்டாங்க, பலவீனமா ஆக்குனாங்க. மன அளவிலையும் உடல் அளவிலையும் அவங்கள பலவீனமாக்குறாங்க. ஆனாலும் அவங்க விசுவாசத்தை அறிக்கையிட்டு தேவனுக்குள்ள ஹல்லேலூயா என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி கர்த்தருக்குள் பலன் கொண்டார்கள். ஹல்லேலூயா. ஸ்திரீகள் சாக கொடுத்த தங்களுடைய பிள்ளைகளை உயிரோடு எழுந்துக்க மாட்டார்கள். எத்தனை அற்புதம் நடந்து அவங்க ஆண்டு பூமியில் வாழ்ந்த நாட்களை விசுவாசனால கர்த்தர் செய்ய வல்லவர், இவர் ரட்சகர், இவர் மீட்பர், இவரால எல்லாம் முடியும் என்று நம்பிக்கை வைத்தாங்க. மரித்த அநேகர் உயிரோடு எழுந்தாங்க. வேறு சில என்ன செஞ்சாங்க, சிலருக்கு அந்த கிருபை இருந்தவங்க இருந்தாங்க. அந்த கிருபை இல்லாம அவங்க பலவத்துல கத்த கூட ரத்த சாட்சியம் மறிக்கணும் என்று சொல்லப்பட்டாங்க. அப்படிப்பட்ட விதத்துல நாங்க அடைய மாட்டோம். எந்த சூழ்நிலையும் அந்த ரோமனுடைய ஆட்சி காலம் மிகப்பெரிய கொடூரமான காலம். கிறிஸ்தவத்துக்கு எதிரான ஆட்சி காலங்கள் நிறைய வந்து அவங்க ஜனங்களை உயிரோடு கூட சிங்கத்தை ஆக்கினாங்க, உயிரோடு கூட எரித்தாங்க. அந்த வேலையிலையும் உயிரோடு கூட எரிக்கும் போது கம்பங்களை கட்டி எரிக்கும் போது அவங்க விசுவாசத்தை அறிக்கையிட்டு மறித்துட்டு பாடி மறித்தாங்க. அதிலேயே வேறு சில நிந்தனைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டாங்க, கட்டுகள் ஒப்பு கொடுக்கப்பட்டாங்க, காவல் அனுபவித்தாங்க. அப்போ வாழ்க்கையில சொல்லாரு, நான் எத்தனையோ சிறைவாசம் அனுபவிச்சிருக்கேன், எத்தனையோ கட்டுகள், கால்கள், உபத்திரங்கள், வேதனைகள். ஆனாலும் எல்லாவற்றிலிருந்து நீ அன்பு கர்த்தரால் இயேசு நான் ஜெயம் பெற்றேன், நான் முற்றிலும் நான் ஜெயம் கொண்டேன், எதுவுமே என்ன கிறிஸ்து நன்மை விட்டு ஒரு நன்மை பிரிக்க மாட்டேன் என்று நான் நிச்சயமா அறிஞ்சிருக்கிறேன். காணப்படவில்லை, நிச்சயம். அல்லேலூயா. நம்ம காண்கிறத நிச்சயம் நமக்கு வேணும். இந்த ஜீவன் நான் நல்லா பார்த்த போராடினேன், விசுவாச நான் காத்துறேன், அதனால எனக்கு ஒரு நாள் கர்த்தர் எனக்கு நீதி கொடுப்பார். என் பிதாவினால் ஆசிரியக்கிட்ட மகனே மகளே நீ வா, உனக்காக நான் இந்த பூமி உண்டான நாள் முதல் நான் ஆயத்தம் பண்ண பலராட்சி நீ சுதந்திரி என்று ஒரு நாள் சொல்வார். அல்லேலூயா. அந்த வார்த்தை கேட்க ஒவ்வொருவரும் நம்ம ஓடிக்கொண்டு இருக்கின்றோம். அந்த நிச்சயத்தை அவர் கொடுத்தார், அவர் காண்பித்தார். அவர் எப்படி மறைக்கப்படுறார் என்று ஒவ்வொரு தேவ பிள்ளைங்களும் தன்னுடைய கடைசி காலங்களில் அவர் மறைக்கப்படுற முன்னக்கூட்டியே காண்பிப்பார். அவங்க அதில் நம்பிக்கை இருந்து ஆண்டோட பாடி துத்தி மறைக்க போகிற வேலையில் நீதிமான். அதனால்தான் பிலியாம் வந்து கூட்டு சொல்லும் பொழுது பாலாக்கோட போது சொன்னாரு, நான் நீதிமான் மறிப்பது போல மறிப்பேனாக. அப்ப நீதிமான் முடிவு எப்படி சமாதானம். அந்த மரண வேலை வருது என்று தெரிந்தோ அவங்க சந்தோஷமா என்ன செய்வாங்களாம், கர்த்தர் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, மகிமை நம்பிக்கை கொடுப்பாராம். அந்த மகிமை நம்பிக்கை நான் அங்க போவேன், அக்கறை நின்று அவரோட பாடுவேன், தூதுல பார்ப்பேன், அவரை பார்ப்பேன் என்று சொல்லி அவங்களுக்கு அந்த பிரகாசம் வந்துடும். அவங்க போறதுக்கு முன்னாடி அவங்க முகத்துல அந்த பிரகாசம் இருக்கும். அவங்க வாயில ஃபுல்லா பாட்டு பாடிட்டே இருப்பாங்க. அவங்க சந்தோஷமா தன்னுடைய வியாதி படுக்கையிலையோ அவங்க எவ்வளவு பலத்தினாலும் சந்தோஷமா இருந்து கடைசி நினைச்சாங்க கிறிஸ்துக்களை மறுத்து அவங்க மறிக்க முன்னாகவே வந்து இருந்து அழைச்சிடுவாங்க. இதுதான் நீதிமாண்டே முடிவுகளில். அப்படிப்பட்ட மேன்மையான வீட்டுல அநேகர் அடைஞ்சாங்க. அந்த கட்ட நிந்தைகள்ல காவலை எதுவுமே அவங்க நினைக்கல, அனுபவிச்சாங்க. கல்லறிப்பட்டாங்க, வாளால் அறுக்கப்பட்டாங்க, பரிச்சை பார்க்கப்பட்டாங்க, பட்டயத்தினாலே வெட்டப்பட்டாங்க. செம்மறியாட்டு தோள்களையும் வெள்ளாட்டு தோள்களையும் போட்டுக்கொண்டு திரிந்து குறைவையும் உபத்திரத்தையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள். இல்லையா? அநேக பாடல் வழியாக தான் நம்ம பலவத்தை பிரவேச முடியும். நமக்கு உண்டான அத்தனை பரிசுத்தவான்களும் இடுக்கமான வாசல், பலவத்து போகிற வாசல் இடுக்கமான வாசல், அது வழி குறிக்கிறது. ஆனா விசாலமான வாசல், பாடுகள் எனக்கு வேண்டாங்க வாசல் விசாலம், ஆனா அது அழிவுக்கு செல்ற பாதை. அழிய கல்லறிப்பட்டு வாளால உயிரோட அந்த ரோம கொடிய காலங்களில் கிறிஸ்தவத்தை பிடிக்காத சபை தோன்றின பிற்பாடு அவங்கெல்லாம் மறுத்த பிற்பாடு அதுக்கப்புறம் அந்த அரசாங்கங்கள் அவங்க மிக மிக கொடூரமாக அவங்க ஆளுகை செய்தாங்க. அப்போ கல்லால் எரிவாங்களாம் எல்லாரும் முன்னாடி. அதே போல் உயிரோட வாழ அறுக்கிறது, எருமை தோலை போர்த்து அவங்களுடைய சரீரத்தை சுற்றி அவங்கள
வெயில போட்ட அந்த எருமை தோலில் அந்த எண்ணெய் அந்த வரைக்கும் அவங்கள அப்படியே அவங்களோட உடம்பா அந்த நொறுக்கிருமா. அப்படிப்பட்ட ரொம்ப கொடூரமாக தணிக்கப்பட்டாங்க, பறிச்சு பார்க்கப்பட்டாங்க, பட்டயத்தான் வெட்டப்பட்டாங்க, செம்மறி இடத்துல அறிந்து கொண்டு அவங்க காடுகளையும் மேடுகளையும் ஒளிந்து திருந்து அவங்க எத்தனையோ கஷ்டங்கள் அனுபவித்தாங்க. ஆண்டு நினைச்சா அவங்க பிள்ளைங்களுக்கு எப்போவும் விடுதலை கொடுக்கலாம். ஆனால் அநேக பாடு வழியாக நான் பலவற்றை பிரவேசிக்கணும், ஜீவனுக்கு போகிற வழி அது குறுகலானது என்று அறிந்து அல்லேலூயா அதை கர்த்தவங்க ட்ரெயின் பண்ணார். ஆனாலும் அந்த சூழ்நிலையை அல்லேலூயா உபத்திரத்தை மத்தியிலையும் வேதனை மத்தியிலையும் கர்த்தர் என் மேய்ப்பர், நான் தாழ்ச்சி அடையேன், அவர் என்னை புல்லுள்ள இடங்களை மேய்ப்பார். இந்த பாதை நிரந்தரம் அல்ல, இந்த கரடுமுரடான பாதை, இந்த வேதனை ஒரு நாள் அதற்கு பெர்மனன்ட் அல்ல, அதிலேயே அது டெம்பரரி என்று சொல்லி அவங்க அறிக்கையிட்டாங்க. விசுவாசத்தை உலகம் அவர்களுக்கு பாத்திரமாக இருக்கவில்லை. அவர்கள் வனாந்தரங்களிலேயும் மலைகளிலேயும் குகைகளிலேயும் பூமியின் வெடிப்புகளிலேயும் சிதறுண்டு அழிந்தார்கள். அவங்களுக்கு வசிக்க ஒரு நிலையான இடம். தாவீது வேட்டையாட எப்படி சவுல் அலைந்தாரோ, தாவீது ஒரு அபிஷேகமான தேவமானதன் என்று அறிந்து சவுலுக்குள்ள உள்ள அந்த காயமகர் ஆவி, பராமின் ஆவி, அந்த கொலைவரின் ஆவி, ராஜாங்கத்தை பிடிக்க வேண்டும், அரசவாதியை பறிக்கணும் என்று அப்படிப்பட்ட இன்றைக்கும் அப்படியோட தாவீதுக்கு எதிராக இப்படிப்பட்ட சவுல்கள் எப்படியாவது கொலை செய்யணும், எப்படியாவது ஓய்க்கணும் என்று ஒரு கூட்டம் எழுந்து கிரேசன் தேசத்தில் இன்றைக்கு அநேக இப்படிப்பட்ட ஆவி பட்சிக்க போராடி கொண்டு இருக்கிறது. ஒவ்வொரு வீடுகளையும், ஒவ்வொரு குடும்பத்திலையும், ஒவ்வொரு ஊழிய ஸ்தலங்களையும், ஒவ்வொரு ஊழியங்களும் இந்த பிரச்சனை இருந்து கொண்டு இருக்குது. அநேக ஃபோன்கள், அநேக சொல்ற காரியங்கள், சொந்த குடும்பத்தில் பிரச்சனை, சொந்த வேலை பார்க்குற இடங்கள்ல, சொந்த ஆஃபீஸில் அவங்க உடன்பட்ட மூலமாக, அவங்க உடன் ஊழியர்கள் மூலமாக அவங்க எங்க போனாலும் இப்படிப்பட்ட பராமரி எழும்பி அவங்க ஒழிக்க வேண்டும், தள்ள வேண்டும் என்று இப்படிப்பட்ட காரியங்கள் எழும்பி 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 இப்படிப்பட்ட பல காரியங்கள் அவங்களை சிதற அடிக்க அவங்க என்ன செய்யறாங்க. உலகம் அவங்களுக்கு பாத்திரம் இல்லை. ஏனென்றால் கர்த்தர் உலகத்தார் உங்களை நேசிக்கிறேன் என்று நீங்கள் கவலைப்படாதீங்க, என்னால் உலகம் என்ன தெரிந்து கொள்ளல, என்னையும் அது வெறுத்தது, அதனால் உங்களையும் உலகம் இருக்கத்தான் செய்ய. நான் உலகத்திலிருந்து நான் உங்களை எனக்காக வேறுபடுத்த நான் தெரிந்து கொண்டேன். அல்லேலூயா. உலகம் முன்னே வெறுத்ததுக்கு முன்பாக அது என்னையும் வெறுத்துட்டு கர்த்தரையும் கர்த்தர் வார்த்தையும் இந்த பூமி நினைச்சது அதை பார்த்து மன்னிக்கவே இல்லை. அப்போ அவருடைய பிள்ளைகளையும் நினைச்சாங்க, அப்படிதான் மலையில தள்ளினாங்க, குன்றுகள் தள்ளினாங்க, அவங்கள வாழ விடாம எவ்வளோ பண்ணாங்களோ அத்தனை பண்ணாங்க. அந்த கடைசி இந்த மிருகத்தின் ஆவி இந்த நாளில் அதே மாதிரி செய்து நாம் என்ன செய்யணுமா, அல்லேலூயா, நம்பிக்கையோடு விசுவாசம் எனக்கு இடத்தை ஏந்து கொண்டு கடைசி நாட்களில் நமக்கு போராட்டம் உண்டு என்று கத்தை பேசி செய்கின்றார். அந்த போராட்டம் ஜெபிக்கணும் என்று சொன்னால் நம்ம கையில் ஒரு பக்கம் பட்டயம் பிசாசை வெட்டுறதுக்கு ஆவின் பட்டயம், மறு கீழே விசுவாசம் என்னும் கீழே நமக்கு இருக்க வேண்டும். இந்த ரெண்டும் பேலன்ஸாக இருந்தால் தான் நம்ம கிறிஸ்துவ வாழ்க்கை பேலன்ஸ்டாக இருக்கும். அல்லேலூயா. நான் வேத வசனத்தை வாயில கன்ஃபஸ் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டும். ஆண்டவர் ஒவ்வொரு சோதனையில பேச சொன்னார். இது எழுதியிருக்கிறது இங்கே, இது இந்த வார்த்தை இப்படி போடப்பட்டல என்று சொல்லி வார்த்தை வைத்து ஜெயித்தார். இல்லையா. பிசாசு பயப்படுற ஒரே ஒரு காரியம் வார்த்தை. பைபிளை கையில் வச்சா பயப்பட மாட்டான். ஏன்னா பிசாசு இசப்படாத இருந்தவன் தான், அவனே பைபிளை தூக்குவான். பிசாசு படிச்சவங்க இன்னைக்கு கோயிலுக்கு வராமல் இருக்காங்களா? இல்லை. சர்ச்சுக்கு வருவாங்க, ஜெபம் அடிப்பாங்க, கோயிலுக்கெல்லாம் போவாங்க, பைபிள் தூக்குவாங்க, ஆள் யாராவது இருப்பாங்க, கோயிலுக்குள்ளே இருப்பாங்க, முடிஞ்சு வந்துடுறாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள பிசாசுக்கு இருந்து எப்போ தெரியும்? நல்லா ஆவி நிறைஞ்ச அணி வாசல ஜெபிக்க அந்த ஆவி கட்டி ஜெபிக்க, அந்த ஆவி என்னதென்று நம்ம சொல்லி ஜெபிக்கும் போது அந்த ஆவி உள்ளது அலக்களிக்கும். அல்லேலூயா. அந்த பிசாசு நம்ம என்ன செய்யணும்? ஜெயிக்க கத்த நம்முடைய வாழ்க்கையிலே பட்டயத்தை கொடுத்தார், நம்முடைய கைகளில் விசுவாசம் இடத்தை கொடுத்தார். நாம் அதை பயன்படுத்த வேண்டும். இவர்கள் எல்லாருமே விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்று வாக்கு தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமற் போனார்கள். அவர்கள் நம்மை இல்லாமல் பூர்ணராகாதபடிக்கு விசேஷித்த நன்மையானதுண்டு தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருந்தார். இல்லையா. இவங்க அவ்வளவு கஷ்டத்தை பட்டாலும் ஆண்டர் வாயில அவங்களுக்கு ஒரு நற்சாட்சி கிடைத்தது. இவன் என்னுடைய பிள்ளை, இவள் என்னுடைய பிள்ளை, எனக்கென்று வந்தது, எனக்கென்று பெரிய கதை செய்தல் என்று இந்த பூமியில கொடுத்தது மாத்திரம் ஆட சொல்லல, பரலோகத்துல
நான் ஏற்கனவே சொல்லப்பட்ட இப்போ அநேக வேலையான காட்டு தான் நம்ம செஞ்ச சின்ன சின்ன காரியம். ஒரு ட்ராக்ஸ் கொடுத்தீங்களா, ஒரு 10 பேர் கேஸ் வச்சு சொன்னீங்களா, ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு 2 பேருக்கு நீங்கள் சொல்றீங்களா, வீதியில் நின்று நீங்கள் மைக் வச்சு பேசுறீங்களா, நீங்கள் செஞ்ச காரியத்தை அங்கே உடனே ரெக்கார்டு உண்டு. பலவத்தில் அந்த ஞாபக புஸ்தகம் உண்டு, நன்மையின் புஸ்தகம் உண்டு. அந்த புஸ்தகத்தை எழுதப்பட்டு அங்கே உடனே அதுக்கான மார்க் ரிவார்டு கொடுக்கப்படும். அல்லேலூயா. அதை எல்லாம் இன்றைக்கு அவங்க அனுபவித்து கொண்டிருக்காங்க. இந்த லிஸ்ட்ல உள்ள எல்லாருமே இன்றைக்கு சந்தோஷமாக, யாருமே இங்க உள்ள மாதிரி கட்டில காலில் பயத்தில் இல்லை, சந்தோஷமா அவங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கு ரிவார்டு வாங்கிட்டாங்க. நித்திய பருவத்தில் உள்ள என்ட்ராயிட்டாங்க. ஆனால் அதுக்கான ரிவார்டு ஒவ்வொரு நாளும் அவங்க அனுபவிச்சிருக்காங்க. அந்த பூமியில உலக பிரகமான அநேக சொல்ற ஒரு காரியம், ஒவ்வொரு நாளும் காலையில் தானே குட் மார்னிங் சொல்லுவாங்க. இந்த நாள் கடவுள் நமக்கு தந்த எக்ஸ்ட்ரா ஒரு கிஃப்ட். ஒவ்வொரு நாளும் ஒரு கிஃப்ட் போல அந்த நம்ம அந்த நாளை நம்ம அதை அனுபவிக்க வேண்டும். அல்லையே அவங்க உலகப்புறமா சொல்லுவாங்க, நீங்கள் சந்தோஷமாக வாழ்னாலும் அந்த நாள் போயிடும், கவலையாக இருந்தாலும் அந்த நாள் போயிடும், நீங்கள் அதை சரியானபடியாக அனுபவிங்க என்று சொல்லுவாங்க. அதேபடி ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நமக்கு கொடுக்கணும். அந்த நாள் நம்ம கர்த்தருக்குன்ற ரிவார்டு வாங்குற நாள் என்று நம்ம மைண்ட் நினைக்கணும். இந்த நாள் நான் எத்தனை ரிவார்டு இன்னைக்கு வாங்குவேன்னு சொல்லி, அப்போ அந்தந்த நாளுக்கு அதை பாடுபோல அந்த நாளுக்கு அதோட ரிவார்டு உண்டு. அல்லேலூயா. டெய்லி உண்டு. டெய்லி ஸ்கூலில் டெய்லி கிளாஸ் டெஸ்ட் வைக்கும்போது அந்த கிளாஸ் டெஸ்ட்டுக்கு மார்க் டெய்லி உண்டு. அதே போல் நமக்கும் டெய்லி உண்டு. டெய்லி ஹோம்ஒர்க், டெய்லிக்கு ரிவார்டு உண்டு. அல்லேலூயா. அதே போல் அவங்கெல்லாம் அதை வாங்கிட்டாங்க, அங்கே போய் வாங்கி அனுபவிக்காங்க. இனி வாழ்ந்து நாம் அதை வாங்க வேண்டும். இவங்க எல்லாருக்குமே பழைய ஏற்பாடு புஸ்தகங்கள் இவங்களுக்குலாம் இல்லாத ஒரு கிருபை புதிய ஏற்பாட்டு பசங்க நமக்கு இந்த கடைசி கிருபைங்காட்ட வாழ்ற நமக்கு ஒன்று இருந்தது. அது என்னென்றால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். அவர் மூத்த சகோதரனாக, நமக்குடைய குமாரனாக, நம்முடைய தகப்பனாக நமக்கு கொடுக்கப்பட்டார். அல்லேலூயா. நாம் வந்தால் தான் அவங்களுக்கு ஒரு பூர்ணம் உண்டாகும். அல்லேலூயா. நம்ம இல்லாமல் அவங்களுக்கு ஒரு பூர்ணம் ஆகும். அவர்களுக்கு ஒரு விசேஷ நன்மையாண்டு அடிக்கப்பட்ட ஆட்டின் ரத்தமாக இயேசு ரத்தம் நமக்கு கொடுக்கப்படுது. அது அவளுக்கு கிடையாது. அல்லேலூயா. அப்போ நம்ம அவங்க காட்டில கிருபை உள்ளவங்க. அல்லேலூயா. இதுலனால் சபை பூரணப்படுகிறது. அல்லேலூயா. அப்போ அப்படிப்பட்ட இயேசு ரத்தம் நமக்கு இருக்கும்பொழுது அவங்கெல்லாம் பவுல் சொல்லுகிறாரு, நமக்கு இயேசு ரத்தம் கொடுக்கப்பட்டிருக்கு, அதை வச்சு நம்ம ஜெயிக்கும், பிசாசை ஜெயிக்கும். ஆனால் அவங்களுக்கு இயேசு ரத்தம் கொடுக்கப்படலை. அந்த சமயத்தில் அவங்க ஜெயிச்சாங்க, அவங்க விசுவாசமாக இருந்தாங்க. அல்லேலூயா. அவங்க ஆண்டுடைய நாமமும் இல்லை, இயேசு ரத்தமும் கிடையாது. ஆனால் வார்த்தையான தேவன், வார்த்தையான ஜெயித்தாங்க, அவ்வளோதான். அல்லேலூயா. ஆனால் நமக்கு என்ன உண்டு? ஏசு ரத்தம், ஏசுவின் நாமம். ஏசு நாமத்தை பிசாசு அடங்கும். ஏசு ரத்தத்தில் எல்லா நோய் சுகமாக சாபம் முறியும். எல்லா உபத்திரத்துலையும் அந்த ஏசு ரத்தம், ஏசு நாமம் சொல்ல சொல்ல நமக்கு ஒரு பலன் வரும். அல்லேலூயா. அப்போ இப்போ ஏற்பட்ட யார்கிட்ட ஆண்டு அதிகமாக கொடுப்பாரோ அவங்களுக்கு அதிகமாக கணக்கு கேட்பார். அல்லேலூயா. எவன்கிட்ட அதிகமாக கொடுக்கப்படுதோ அவன்கிட்ட அதிகமாக கணக்கு கேட்கப்படும். எவன்கிட்ட கர்த்தர் விசுவாசம் இருக்குதோ, அன்பு இருக்குதோ, உண்மை இருக்குதோ அவனுக்கு அதிகமாக கொடுப்பாரு. யார்கிட்ட உண்மை இல்லையோ அவங்கிறது உள்ளதும் கட்ட ஏற்றுக்கொள்ளார். அல்லேலூயா. நாம் கர்த்தருக்கென்று விசுவாசமாய் உண்மையாக வாழ்ந்து கர்த்தருக்கென்று அநேக ஆத்மாக்க ஆதாயம் செய்து நாம் இந்த பூமியில நற்சாட்சி பெற்று மற்றவர்களால் பல்லவத்தில் சென்றாங்க நற்சாட்சி பெற வேண்டும். நமக்கு நியமிக்கிட்ட ஓட்டத்திலே பொறுமையோடு நமக்கு நியமிக்கப்பட்ட நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. நாம் அவளோடு கூட இணைந்து ஒரு நாள் அவருடைய பாத தண்டையிலே உட்கார்ந்து ஆட்டுக்குட்ட எனக்கு ஓசம் என்று ஒரு நாள் ஆர்ப்புக்கு நாள் வரப்போகுது. அந்த நாளுக்காக நாம் ஆயத்தமாவோமா? அல்லேலூயா. காட் பிளஸ் யூ. ஜெயிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்மை உயர்த்துகிறோம். ஹல்லேலூயா. நன்றி அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஒவ்வொரு கிருபையை பெற்றுக்கொள்ள அப்பா எங்களுக்கு கிருபை செய்யுங்க அப்பா. ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே ஆமென் அந்த நாளுக்கான கிருபையை நாங்கள் பெற்றுக்கொள்ள ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க பெற்றுக்கொண்டு உமக்காக இன்னும் ஓட இந்த தேசத்தை உமக்கு சொந்தமாக, உலகத்தை, இந்த பூமியை, பிசாசின் ராஜ்யத்தை அழித்து உம்முடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிற பணியிலே நாங்கள் முழு முயற்சியோடு ஓட, ஜெபிக்க, அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க, ஒவ்வொரு நாளும் நாங்கள் பரலோகத்தில் ரிவார்டை பெற்றுக்கொள்ள அப்பா ஒவ்வொரு கிருபை கொடுங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நற்கிரியைகளை எங்களை தொடங்கின தேவன், உடைய வருகை மட்டும் அதை நடத்த வல்லமையுள்ள தேவனா இருக்கிறபடியா ஸ்தோத்திரம். தொடர்ந்து நாங்கள் இன்னும் நற்கிரியைகளை செய்ய, மக்காய் ஓட, உடைய பணியை செய்ய, உடைய பிரசனத்திலே இருக்க, உம்மோடு இணைந்து இருக்கிற
எங்களுக்கு கிருபை கொடுங்க. இந்த நாளில் எங்களோடு இணைந்து கூட்டத்தில் கலந்து கொண்ட அத்தனை பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம். கோடா கோடியா பெருகட்டும், எல்லை விருத்தி உண்டாகட்டும், சமாதானத்தினால் சந்தோஷத்தினால் நிரப்புங்க. வியாதி படுக்கைகள் மாறட்டும், மரண படுக்கைகள் மாறட்டும், கடன் பிரச்சனைகள் போராட்டங்கள் மாறட்டும், திருமண தடைகள் மாறட்டும். எல்லா மகிமையுமக்கே செலுத்துகிறோம் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you all.